Hi friends, this is Karthiga Pandirajan. நான் மதுரையிலேருந்து இந்த ஆக்சிஸ் பிஸ்னஸை ஒரு 8 months எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர் 7 yearsஸாக ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே என்னோடய சேலரியே பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி ஒரு 5500 தான் என்னோடய சேலரியே. பட் இங்கே ஆக்சிஸ் வந்த பிறகு பார்த்திங்க அப்படின்னா பெர் வீக்கே என்னால் ஒரு 8000 பக்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியுது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த அளவுக்கு இன்கம் வாங்குறது வேறு எந்த ஒரு ஜாப்லையுமே பாசிபிளே கிடையாது. ஸோ அது நம்ம ஆக்சிஸில் நடக்குது. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை உங்களோட சின்ன சின்ன ஆசைகளை வந்து நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஆக்சிஸ் எடுங்க, சூப்பராக பண்ணலாம். அந்த மாதிரி நான் பண்ணுறப்ப தான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 weeksோட இன்கம் வச்சு ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசை. பட் வாங்க முடியல. ஏன் அப்படின்னா ஃபேமிலி கமிட்மெண்ட்டு. ஸோ இந்த வீக் பார்த்திங்க அப்படின்னா அது நிறைவேறியிருக்கு. வேர்ல்பூல்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்கியிருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சிஸ் வந்த பிறகு என்னோடய சின்ன சின்ன ஆசை எல்லாமே நிறைவேறிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நீங்கள் தைரியமாக எடுத்து பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். ஸோ சூப்பராக ஆக்சிஸில் வந்து நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணலாம். அண்டு நான் இந்த அளவுக்கு பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய டீம்மேட்ஸ் இல்லாமல் இல்லை. என்னோடய டீம்மேட்ஸாக இருக்கட்டும், என்னுடைய அப்ளை மிஸ்டர் கமலேஸ்வரன் சார், கிருஷ்ணன் சார், விஜய் சார், வித்யா மேம் எல்லாரோட சப்போர்ட்டோடையும் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணால் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியுது அப்படின்னா ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லாமல் முடியாது. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் நான் தேங்க் பண்ணிக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஆக்சிஸ்.